அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் சைனாவில் நியூ கார் பாலிசி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த நியூ கார் பாலிசியால் நிறைய கார்கள் வந்து கைவிடப்பட்டிருக்கு. கைவிடப்படுறது மட்டும் இல்லாமல் ஒரு குன்று மலைப்பகுதியெல்லாம் இருந்துன்னு வச்சுக்கோங்க, நிறைய கார்கள் வந்து புது கார் வாங்கின புது கார் வந்து சீட்டு கவர் கூட பிடிக்காமல் அப்படியே நிறுத்தி வச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ எதுக்காக நிறுத்தி வைக்கிறாங்க? இவங்க மட்டும் இல்லாமல் நிறைய கம்பெனி வந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்படி ப்ரொடக்ஷன் பண்ண கார்ஸ் எல்லாமே வந்து நிறைய ஆயிரக்கணக்கான அதை லேக்கணக்கான காரில் அப்படியே நிறுத்தி ஒன்றுமே இல்லாமல் அபாண்டடாக விட்டுருக்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நியூ கார் பாலிசி எதுக்காக அந்த கார் விட்டுருக்காங்க, எந்த மாதிரி அங்கே இருக்கிற சைனா மக்களை பாதிக்கப்பட்டிருக்கு, எல்லாத்தையும் வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். சைனாவோட வெஹிக்கிள் நியூ பாலிசியால் எந்த அளவுக்கு அங்கே பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற இந்த வீடியோ கிளிப்ஸை பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகும். ஆக்சுவலாக இந்த வீடியோ கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 2021 நான்ஜிங் சிட்டியில் எடுக்கப்பட்டது. அது ஜின்சோ ப்ராமினன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே புது காராக இருக்குது. எல்லாமே இப்போ தான் லைசன்ஸ் வாங்கினது. லைசன்ஸ் பிளேட்டு கூட இருக்குது. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. லைசன்ஸ் பிளேட் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற கார் டோர்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணிங்கன்னா எல்லாம் புது காராக இருக்குது. புது கார் அப்படின்னா க்ளீனாக அது இந்த கார்லாம் பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே அங்கே இருக்கிற கார்லாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவரை கூட பிரிக்காம இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு புது கார் தான். அது ஒரு சில கார்லாம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 2017 லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாங்க. லைசன்ஸ் வாங்குறது மட்டும் இல்லாமல் 2018 லைசன்ஸ் ஆக்சுவலாக ரெனியூவல் பண்ணிக்கிறாங்க. இது எல்லாம் ஃபாலோ பண்ணியும் ஏன் எதுக்காக அந்த மலையிலெல்லாம் நிறுத்தி வச்சுட்டு போயிருக்காங்க? ஒவ்வொரு வெஹிக்கிள்கிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மரம் செடி கொடிகள்லாம் வளர்ந்துருக்குது. இதுக்கப்புறம் வந்து அந்த வெஹிக்கிள் யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. அதுவும் நிறைய வெஹிக்கிள்ஸ் பார்த்திங்க அப்படின்னா 1.5 டன் ஆட்டோமேட்டிக் கியர் இருக்குது. ஆட்டோமேட்டிக் கியர் அப்படின்னா அதனுடைய ரேட் எல்லாத்தையும் இமேஜின் பண்ணிக்கோங்க. அதுவும் பர்டிகுலராக ஒரு சில கார்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 60,000 கிலோமீட்டர் தான் போயிருக்கு. ஸோ அந்த 60,000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருக்கிறாங்க அப்படின்னா இதுக்குள்ளே ஏன் இந்த அளவுக்கு புதிய அவங்க நிறுத்திட்டு போயிட்டாங்க? இதுக்கு மேலே அவங்களால ஓட்ட முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கொண்டு வந்த நியூ பாலிசி தான் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டு கொடுக்குறாங்க. ஸோ கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்க நியூ பாலிசி பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு வெஹிக்கிள்ஸ், அதாவது இது கார் மட்டுமே இல்லை, நிறைய வந்து அந்த பெரிய ஜம்போ வெஹிக்கிள்னு சொல்லுவாங்க. ஜம்போ வெஹிக்கிள் அந்த மினி வேன் அது மாதிரிலாம் இருக்குல்ல, இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸை வந்து நிறைய நிறுத்திட்டு போயிருக்கிறாங்க. நிறுத்துறது மட்டும் இல்லாமல் அந்த இதனுடைய வெஹிக்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே புதுசாக இருக்கும். லைசன்ஸ் பிளேட்டு எல்லாமே வந்து புதுசாகவே இருக்கும். இது வந்து ஜாங்ஸோ சிட்டிலேருந்து எடுக்கப்பட்டது. இந்த ஜாங்ஸோ கவுண்டன்ஸில் பார்த்திங்க அப்படின்னா இந்த லைசன்ஸ் எல்லாமே புதுப்பிக்கப்பட்டாலும் இந்த டயர் கூட பாருங்கள் கொஞ்சம் தொலைவு கூட ஓட்டவே இல்லை, எல்லாமே வந்து புதுசாக இருக்கும். ஸோ இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் வந்து நிறைய வாகனங்கள் வந்து ஆங்காங்கே நிறுத்தப்பட்டிருக்கு. இதில் இன்னொரு விஷயம் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நியூ எனர்ஜி பாலிசின்னு சொல்லிட்டு 2020 ஒரு பாலிசி உருவாக்குனாங்க. அதாவது பொல்யூஷன் வெளியிடாத வெஹிக்கிள்ஸ் வந்து சொன்னாங்க இல்லையா, அந்த வெஹிக்கிள்ஸுக்கு நிறைய சப்சிடி கொடுத்தாங்க. அந்த மாதிரி வாகனங்களும் வாங்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்கு. ஸோ நம்ம ரெண்டு விஷயமா பிரிக்கலாம். சைனாவோட நியூ பாலிசிக்கு அப்புறம் வந்த வெஹிக்கிள்ஸும் நிறுத்திருக்காங்க, அதுக்கு பின்னாடி இந்த பழைய வாகனமும் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, எல்லா வெஹிக்கிளுமே முறையாக இன்ஸ்பெக்ஷன் பண்ணி செய்யப்பட்டிருக்கு, முறையாக லைசன்ஸ் வாங்கியிருக்காங்க, டயர் எல்லாமே புதுசாகவே இருக்குது. இது எல்லாமே இருந்தும் வெளியில் ஓட்ட முடியாமல் ஏன் அவங்க நிறுத்தியிருக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்கணும். 2016 சைனா வந்து மிகப்பெரிய ஒரு ஹாட் ஏரியாவாக மாறிச்சு. ஹாட் ஏரியானால அதுக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் பெரும்பாலும் சைக்கிளில் தான் போயிட்டு இருந்தாங்க ஆஃபீஸில். அது ஒரு வழக்கமாகவும் பெருமையாக வந்தாங்க. 2017 ஹாட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெஹிக்கிள் ஆரம்பித்தாங்க. அந்த வெஹிக்கிள் ஆரம்பிச்சிலேருந்து நிறைய இன்டர்நெட் கம்பெனியாக இருக்கட்டும், நிறைய பிஸ்னஸ் ஹோல்டராக இருக்கட்டும், இல்லை வந்து டெவலப்பர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து இந்த வாடகை வெஹிக்கிள் காரை வந்து ரொம்ப விரும்ப ஆரம்பித்தாங்க. வாடகை வெஹிக்கிள் கார் அப்படின்னா நம்ம கண்ட்ரியில் இருக்கிற ஓலா ஊபர்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி வாடகை கார் விரும்ப ஆரம்பித்தாங்க. நிறைய பேர் அதில் தான் போக ஆரம்பித்தாங்க. அதனால் 2018 அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட வளர்ச்சி மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி இருந்தது. சைனாவில் அதிகமான வெஹிக்கிள் ஆர்டர் குவிஞ்சதுனால டக்குன்னு நிறைய வெஹிக்கிள் உற்பத்தி பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒவ்வொரு நிறுவனமும் பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது 1500 வெஹிக்கிள்ன்ற மாதிரி புது நிறுவனம் யாராவது வந்து இந்த கார் நிறுவனங்கள் உள்ள வந்துச்சு அப்படின்னா குறைஞ்சது 1500 வெஹிக்கிள் வந்து வாடகை வர அளவுக்கு ரொம்ப கேப்பபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. இந்த சமயத்தில் தான் 2018 நான்ஜாங் சிட்டி வந்து ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. இந்த ஆர்டர்னால் குறிப்பிட்ட டைமுக்கு மேலே இந்த கார்லாம் வந்து மக்கள் வரக்கூடாது. அது இல்லாமல் இந்த பர்டிகுலர் இந்த ஷேர்டு கார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷேர்டு கார் அப்படின்னா இந்த வாடகை மூலிமா வராங்களே இந்த கார்லாம் வந்து டோட்டலாக பேன் பண்ணுறாங்க. இந்த சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க மெயினாக இந்த காரணங்கள் எடுத்ததுக்கான காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு டிராஃபிக், குறிப்பிட்ட டைமிங்கில் டிராஃபிக் அதிகமாகுது, பொல்யூஷன் அதிகமாகுது. ஸோ இன்னும் மற்ற ரீசன்லாம் வந்து காரணம் காட்டுறாங்க. மற்ற ரீசன்லாம் காரணம் காட்டுறதுனால திடீர்னு இப்போ இந்த ஒரு கம்பெனி 1500 கம்பெனி இருக்குது சென்னை போன்ற நகரங்களில் திடீர்னு பேன் பண்ணுறாங்க. பேன் பண்ண உடனே இந்த ஓலா ஊபர்லாம் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு இப்போல்லாம் பிரச்சனை இல்லை, வேறு யாருனாலும் டக்குன்னு போய் ஜாயின் பண்ணுறாங்க. பட் அவங்களே அந்த நிறுவனமே வந்து ஓனாக வாங்கிக்கிறாங்க. டோட்டலாக அந்த கார் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இதன் விளைவாக தான் நிறைய கம்பெனி வந்து ஆர்டர் கொடுக்கப்பட்ட கார் அப்படியே ஹோல்ட் ஆகிடுச்சு. கொடுக்கப்பட்ட கார் மட்டும் இல்லாமல் இது மாதிரி நம்பி இருக்கிற நிறைய நிறுவனங்கள் வந்து 2019 ஓவர்லாம் ஸ்டப்பன் ஆகிடுச்சு. 2020 கவர்மெண்ட் வந்து வேறு ஒரு பாலிசி கொண்டு வராங்க. அதாவது நியூ எனர்ஜி பாலிசி. நியூ எனர்ஜி பாலிசி அப்படின்னா இப்போ இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா BS6 கொண்டு வந்த எதுக்கான அந்த பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான். அதனால தான் நிறைய டீசல் வெஹிக்கிள் ஸ்டாப் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து பெட்ரோல் வெஹிக்கிள் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அது
அது இல்லாமல் இதே மாதிரி தான் சைனாவிலேயே வந்து நியூ எனர்ஜி பாலிசியை கொண்டு வந்தாங்க 2020. அதாவது ஏப்ரல் 2020 இது கொண்டு வந்துட்டாங்க. இது கொண்டு வந்தனால என்ன ஆச்சு அப்படின்னா, நிறைய இந்த லோ மாடல்லாம் தயாரிச்சாங்களா, இதுக்கு முன்னாடி இந்த ப்ரீவியஸ் மாடல் எல்லாமே, இந்த லோ மாடல் கார் எல்லாமே வந்து டோட்டலாக பாதிக்கப்பட்டது. எப்படி பாதிக்கப்பட்டது அப்படின்னா, சைனா நியூ எனர்ஜி பாலிசி கொண்டு வரது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட $18.9 பில்லியன் வந்து ஃபினான்ஷியல் சப்சிடியாக கொடுக்குறாங்க. ஃபினான்ஷியல் சப்சிடி அப்படின்னா, நீங்கள் இந்த காரை வாங்கினீங்க அப்படின்னா அந்த காருக்கான 60-70% சப்சிடி வந்து கவர்மெண்ட் கொடுக்க ஆரம்பித்தாங்க. இதனால் மக்களுக்கு ரொம்ப ஊக்கம் அதிகமாச்சு, மக்களும் அதிகமாக வாங்கினாங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா, தனிநபர் வந்து 30% ஆர்டர் அப்படின்னா, கம்பெனி நிறுவனங்களே வந்து அவங்க ஊழியர்களுக்கெல்லாம் சேர்த்து 70% வந்து அந்தளவுக்கு ஆர்டர் வந்து குவிய ஆரம்பிச்சது. ஆர்டர் வந்து குவிய ஆரம்பிச்சதுனால 2021 பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக க்ரீன் வெஹிக்கிளாக இருக்கணும். நீங்கள் எங்கேனாலும் சரி இந்த எனர்ஜி வெஹிக்கிள் மட்டும்தான் அலோடு, மீதி எந்த வெஹிக்கிளுமே அலோடு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸே கொண்டு வந்துட்டாங்க. அதனால் 2021 மேலே இந்த பழைய வெஹிக்கிள் எல்லாமே வந்து அபண்டன்ட் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு கிட்டத்தட்ட. அதனால தான் நிறைய புது வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வச்சிருந்தாலும் 10,000 கிலோமீட்டர் தான் ஓட்டியிருப்பாங்க, சீட் கவர் கூட பிரியாமல் வச்சிருப்பாங்க. அதனால தான் அந்த மாதிரி வெஹிக்கிள் நின்றுது அப்படின்னா, இப்போ என்னென்னா வேறு மாதிரி ஸ்கேம் உள்ளே வந்துச்சு. இந்த சப்சிடினால் அங்கே இருக்கிற மக்கள் என்னென்னா கொஞ்சம் அப்படி டீப்பாக திங்க் பண்ண ஆரம்பித்தாங்க. டீப்பாக திங்க் பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ எல்லா விவசாயிகளுக்கும் இங்கே வந்து 100% மானியத்தோடு வந்து சொட்டு நீர் பாசனம் கொடுப்பாங்க. அப்படி 100% மானியத்தோட சொட்டு நீர் பாசனத்தை அந்த வயரெல்லாம் வாங்கி எத்தனை பேர் யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக ஒரு 50% விவசாயி தான் யூஸ் பண்ணுறாங்க. மீதி 50% வந்து கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணுறதோ மற்ற வழியில் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இன்னொரு கொஸ்டின் என்னன்னா, இப்போ மழை காலம் வந்துருச்சு இல்லையா, இப்போ மழை காலத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக சொட்டு நீர் பாசனம் வந்து ஆல்மோஸ்ட் இருக்காது. அது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மழை இல்லாத ஏரியாவே இருக்காது, அந்தளவு ஃபுல் பிளெஜ்டாக வந்துட்டாங்க. ஸோ இவங்களுக்கு தேவையில்லை, இதுக்கப்புறம் இது வேறு விதமாக மாறும். அப்படியே இங்கே கொண்டு வாங்கலாம், இந்த எக்ஸாம்பிள் அப்படியே கொண்டு வாங்கலாம். இப்போ இந்த சப்சிடி ப்ராசஸ்ன்றது கார் வாங்குறவங்களுக்கு எல்லாமே ஈஸியாக கிடைக்குதுன்றதுனால அங்கே வெஹிக்கிள் வாங்கணும் அப்படின்னா 3 விஷயம் வந்து ரொம்ப குறியாக பார்த்தாங்க. 3 விஷயம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நீ டவுன் பேமெண்ட் பே பண்ணிட்டுனா போதும், நீ வந்து வெஹிக்கிளை வாங்கிடலாம். வெஹிக்கிள் வாங்கினதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஃபீஸர்கிட்ட காட்டினதுக்கப்புறம் லைசன்ஸ் பிளேட் எல்லாமே கொடுத்துட்றாங்க. கொடுத்ததுக்கப்புறம் என்னென்னா உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் கொண்டு போய்ட்டு கவர்மெண்ட்டில் கொடுத்தீங்கன்னா சப்சிடிக்கான ப்ராசஸ் வரும். அந்த சப்சிடிக்கான ப்ராசஸ் வந்ததுக்கப்புறம் அங்கேருந்து லோன் அமௌண்ட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதுக்கப்புறம் இந்த வெஹிக்கிள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சின்ன ஃபினான்ஸ் கம்பெனி இருக்குல்ல, அந்த ஃபினான்ஸ் கம்பெனிக்கு கூட அதையும் உங்கள் லோனாக வாங்கிக்கிறாங்க. ஸோ 2 இடத்துலையும் வந்துடுது. அதுக்கப்புறம் வந்து ஆளுங்க வந்து காணாமல் போயிடுறாங்க. காணாமல் போனதுக்கப்புறம் இந்த சின்ன நிறுவனங்கள் வாங்குறாங்கல்ல, இவங்க வந்து இந்த காரை வச்சுருக்கிறாங்க. டோட்டலாக ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. அதனால் வந்து இந்த மாதிரி நியூ எனர்ஜி வெஹிக்கிள் வந்து நிறைய கைவிடப்பட வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. இதில் இந்த வீடியோ கிளிப்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நவம்பர் 2021 எடுக்கப்பட்ட வீடியோ கிளிப்ஸ் தான். நிறைய வெஹிக்கிள் வந்து ஆயிரக்கணக்கான வெஹிக்கிள் வந்து டோட்டலாக புதுசாக தயாரித்த க்ரீன் வெஹிக்கிள் தாங்க. இந்த க்ரீன் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நியூ எனர்ஜி வெஹிக்கிள்ஸ் தான் வந்து டோட்டலாக அபாண்டண்டாக இருக்குது. அதுக்கு அங்கே இருக்கிற மக்கள் குற்றச்சாட்டுனா, அது வந்து பேட்டரி லாங் லைஃப் இல்லை, மற்ற எல்லா விஷயத்தில் வந்து பாதிப்பாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பாதிப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நிறைய வெஹிக்கிள்ஸ் வந்து ப்ரொடக்ஷன் யூனிட்டாக இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் யூனிட் ஒரு பக்கம் ஸ்டாப் ஆகுது. அதே மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணதுக்கப்புறம் சேல்ஸ் ஆகாமல் பாருங்கள், சைட்லலாம் ஃபுல்லாக நிறுத்தி வச்சுருக்காங்க. இதுக்கு முழுக்க கவர்மெண்ட்டோட ஸ்கேம் தான் முக்கியமாக சொல்கிறாங்க. கவர்மெண்ட்டோட ஸ்கேம் அப்படின்னா, அந்த சப்சிடியை வந்து முறையாக வகுக்கப்பட்டு முறையாக பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இன்றைக்கி நிறைய நிறுவனம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த சைனா வந்து முறையான பிளான் இல்லாமல் இவங்க பண்ணுற பாதிப்பு உலகளவு பாதிப்பில் ஏற்பட்டிருக்கு. உலகளவு பாதிப்புகள் அப்படின்னா, இது மாதிரி கார் நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டால் அந்த கார் நிறுவனம் சின்ன பாகங்கள் எல்லாமே மற்ற இடத்துல ஏறியப்பட்டு நிறைய வந்து இன்றைக்கி ஷேர் மார்க்கெட் கிராஸ் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. அதனால் 2 மாதத்துக்கு முன்னாடியே வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணிட்டாங்க, சைனானுடைய நிலையற்ற பொருளாதாரம் இது மாதிரி வந்து தேவையில்லாமல் பண்ணுறதுனால மொத்த உலக பொருளாதாரமே வந்து மாறப்போகுதுன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் நிறைய ஷேர் மார்க்கெட் ஃபுல்லாக அடி வாங்கிட்டு இருக்கு, தொடர்ந்து அடி வாங்கிட்டு இருக்கு. ஸோ இவங்களுடைய பிளான் ப்ரைஸஸ் எல்லாமே வந்து டோட்டலாக மாறதுனால நிறைய அடிவாங்கல் ஏற்படுது. ஸோ இது மட்டும் இல்லாமல் இவங்க வெஹிக்கிளோட நியூ பாலிசி 2021 என்ன பண்ணாங்கன்னா, புது பாலிசி கொண்டு வராங்க. 1997 ஒரு புது ரூல்ஸ் கொண்டு வந்தாங்க. ஒரு வெஹிக்கிள் 10 வருஷம் தான் யூஸ் பண்ணணும். 10 வருஷத்துக்கு அப்புறம் 10 வருஷத்துக்குள்ளேயே வந்து 10 லட்சம் கிலோமீட்டர் ஓடினாலும் அது வந்து நீங்கள் டிமாலிஷ் பண்ணிடலான்னு இருக்காங்க. அதே மாதிரி 2000 திரும்பி அந்த பாலிசி ரிவைன் பண்ணி 15 வருஷம் கூட வச்சுக்கோங்க, ஆனால் 6 லட்சம் கிலோமீட்டர் மேலே இருக்கக்கூடாது. அப்படி ஓட்டினீங்க அப்படின்னா ஃபைன், அந்த வெஹிக்கிள் வந்து டிமாலிஷ் பண்ணிவிடுங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து 2021 திரும்பி ஒரு பாலிசி எல்லாமே ரிவோக் பண்ணி புதுசாக கொண்டு வராங்க. டோட்டலாக ஒரு கார் வந்து 6 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் தான் டைமிங். அதுக்கு மேலே ஓடிச்சு அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து தட் ஷுட் பி அபாலிஷ். யார் ஓட்டினாலும் வந்து ஃபைன் தான் சொன்னாங்க. இது இல்லாமல் நீங்கள் பழைய 10 வருஷ வெஹிக்கிளாக இருந்தால் வருஷத்துக்கு 2 டைம் வந்து நீங்கள் வந்து இன்ஸ்பெக்ஷன் கொண்டு வரணுன்றாங்க. வருஷத்துக்கு 2 டைம் அப்படின்னா இமேஜின் பண்ணுங்கள். அது இந்த வீடியோ
வீடியோ கிளிப்ஸ் ஃபைனலாக பாருங்கள். அவர் வந்து இந்த வெஹிக்கிள் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது அந்த இன்ஸ்பெக்ஷன் பார்க்குறவர் வந்து நிறைய லஞ்சங்களும் சிகரெட் பேக்கெட் நிறைய கேட்டதுனால அந்த காரை போட்டு டென்ஷன் ஆகி உடைக்கிறாரு. ஸோ அவர் 2 சிகரெட் பேக்கெட் கேட்டதுக்காக தான் உடைச்சார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னது பேட்டிலையும் கொடுத்துருந்தாரு. ஆக்சுவலாக ஒரு வெஹிக்கிள் ஒரு டைம் இன்ஸ்பெக்ஷன் போகிறதுக்கே வந்து எந்த அளவுக்கு பணப்புழக்கம் இருக்கும் இந்தியாவில் அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். ஏன்னா அதே மாதிரி தான் சைனாவிலையும் வந்து மிகப்பெரிய லஞ்சம் வந்து மிகப்பெரிய தலைவெடுத்து ஆடுது அப்படின்னு நல்லாவே தெரியும். ஸோ இதனால் ஒவ்வொரு வருஷமும் 2 வருஷம் போனால் அப்படின்னா என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த வெஹிக்கிள் வந்து கைவிட வேண்டிய சூழ்நிலையும் விட்டுருக்காங்க. இந்த மாதிரி கைவிடப்பட வேண்டிய வெஹிக்கிள் எல்லாமே வந்து ஒரு ஓரமாக கொண்டு போய் விட்டுறாங்க. அதனால தான் சைனாவில் இந்த நிலைமையில் இருக்கிறதுக்கான முக்கிய காரணங்கள் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்ககிட்ட ஃபைனலாக கேட்க வேண்டிய விஷயம் தான், அவர் 2 சிகரெட் வாங்குறதுக்காக உடைக்கிறார். பட் இந்தியாவில் எந்த அளவுக்கு லஞ்சம் வாங்குவாங்க அப்படின்றத எனக்கு குறிப்பிடுங்க. நானும் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், அதெல்லாம் மக்களை தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.